எல்லாருக்கும் அக்ரி டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தம் புதிய ஷோரூம் கண்டிஷனில் உள்ள டிராக்டருங்க. வெறும் 150 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. சொனாலிக்கா DI 740. வாங்க இதோட முழு விவரம் என்னென்னட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். இந்த சொனாலிக்கா DI 740 ZR இன்ஜினுங்க. இந்த டிராக்டரோட HP கேட்டகரி அளவுக்கு இப்போதைக்கு 42 HP கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்ந்தவங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 150 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. அப்படியே சேரு ரோட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. இது வரைக்கும் வயல்லையே இறக்கலை. இந்தளவுக்கு தெளிவான வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஹூக் பெட்டு பம்பர் அப்படி இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. வண்டி 42 HP பவர் ஸ்டேரிங்கோடு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு மைலேஜ் கொடுக்குங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ZR இன்ஜினுங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு மட்டும் கரண்ட்டில் இல்லை. இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோனு வாங்கி தரனாலும் லோனு வாங்கி தரலாங்க. உங்களுக்கு அப்படியே ஃபுல் பேமெண்ட்டு லோனு வாங்கி தரோம் அவைலபிள் இருக்குங்க. புது வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி எடுத்துனா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்குங்க. ரொம்பவே கம்மி பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம். மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் இதே போல் நிறையா லேட்டஸ்ட்டு வண்டி மற்றும் ரொம்பவே கம்மியான பட்ஜெட் வண்டி எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த வண்டி தேவைனாலும் நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் லாஸ்ட்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் நமக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நமக்கு 6,10,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.